ஸோ நம்ம இன்னைக்கு என்ன ப்ரோ பண்ண போகிறோம்? இன்னைக்கு வந்து தெப்பக்குளத்தில் வந்து 100 ருபீஸ் சேலஞ்ச் தான் பண்ண போகிறோம். நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. அந்த 100 ருபீஸ் சேலஞ்ச் தான் தெப்பக்குளத்தில் பண்ண போகிறோம். வாங்க போய் பண்ணுவோம். ஒன் செட் ஆஃப் போலிஸ் வந்து 25 ரூபா. நீங்கள் அதை வந்து கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். கார போலி ஒன்று, இனிப்பு போலி ஒன்று. இங்கே தெப்பக்குளம் இது எல்லா இடத்துலையும் கிடைக்கும். பட் தெப்பக்குளத்தில் வந்துட்டு எல்லாருமே இதை விரும்பி சாப்பிட்றாங்க. நான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன். நாங்கள் பஸ்ஸு கையை பிடிக்காம போவோம்டா. டே ஜாவி வந்து பிடிச்சிக்கோடா. டே ஜாவி டே பள்ளத்தில் இறங்குதுடா. மேலே ஏறுதுடா. ஒரு ஸ்மோக் பிஸ்கட் சாப்பிட்டோம்னா ஆமாம் ஃப்ரீயாக நம்ம டெமோ பார்த்துக்கலாம். ஆமாம், டெமோ பார்த்துக்கலாம். ஈஸியாக ஒரு 10 ரூபா இருக்குது. கடைசியாக ஒரு 10 ரூபா இருக்குது. கொஞ்சம் 10 ரூபாவில் தெப்பக்குளத்தில் என்ன கிடைக்கும்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவர் 20 ரூபா சொல்லிட்டாரு. பானிபூரி 20 ரூபா. அதனால் பக்கத்து கடையில் வடை இருக்குது. அங்கேருந்து வடைக்கு போயிடலாம். ஆமாம், மொத்தமாக 100 ரூபா முடிஞ்சுச்சு. ஓகேவா? வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறானா சாமி. ஹலோ everybody, welcome to Let's Vibe. நான் உங்கள் விஜய் சாம் வித் மீ ஜாவி. ஷோ கிளாப் பண்ணுங்க எல்லாரும். ஸோ நம்ம இன்னைக்கு என்ன ப்ரோ பண்ண போகிறோம்? இன்னைக்கு வந்து தெப்பக்குளத்தில் வந்து 100 ருபீஸ் சேலஞ்ச் தான் பண்ண போகிறோம். நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. அந்த 100 ருபீஸ் சேலஞ்ச் தான் தெப்பக்குளத்தில் பண்ண போகிறோம். வாங்க போய் பண்ணுவோம். இனிப்பு ப்ரோ. சரி, மறந்துருச்சு. சாப்பிட்டே பார்த்துருவோம். சரி, இப்போ நீ என்னன்னு சொல்லு. அது ஏதாச்சும் ஒன்று ப்ரோ. பசிக்குது. காரம் சொல்லியிருக்கேன். பசிக்குது ப்ரோ. இல்லை, இனிப்பு சொல்லியிருக்கேன். காரம் தான் சொன்னேன். காரம் கரெக்டாக இருக்கு. காரம் இனிப்பு கரெக்டு. நான் சொன்னது கரெக்டு, நீ சொன்னது கரெக்டு. சூப்பராக இருக்குது. இனிப்பு பொலி, கார பொலி, இனிப்பு என்னத்தையாவது பேசிக்கிட்டு இருப்பா. வளராதடா படவா. இனிப்பு பொலி நல்லா இருக்கு. சூப்பராக இருக்கு ப்ரோ காரப்பொடி. ஸோ இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அக்கா கடை லொக்கேஷன் வந்துட்டு இது வந்து ஒன் செட் ஆஃப் போலிஸ் வந்து 25 ரூபா. நீங்கள் அதை வந்து கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். கார போலி ஒன்று, இனிப்பு போலி ஒன்று. ஸ்டார்பக்ஸ் மாதிரி என்ன சொல்றீங்க? நான் போனது இது வந்து தெப்பக்குளம் ஸ்டார்பக்ஸ். என்னத்தையாவது வளர்க்கிட்டே. ஸோ செகண்ட் வந்துட்டு நம்ம இருங்க சொல்லக்குள்ளாட்டி சாப்பிட்றீங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம தென்னங்குருத்து. என்ன ப்ரோ? இங்கே தெப்பக்குளம் இது எல்லா இடத்துலையும் கிடைக்கும். பட் தெப்பக்குளத்தில் வந்துட்டு எல்லாருமே இதை விரும்பி சாப்பிட்றாங்க. நான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன். நான் செகண்ட் டைம் சாப்பிட்றேன். இனிமேல் நான் எப்போ வந்தாலும் சாப்பிடுவேன் போல். ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து 20 ரூபா ஒரு பிளேட்டு. ஆமாம், பிளேட்டா? பேப்பரு. இட்ஸ் குட் ஃபார் ஹெல்த். இது எதுக்கு நல்லது? அவருக்கு நல்லதா? நிறுத்துக்கலடா. அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே போடுறா. ஒரு நிறுத்துறவன. ஸோ வந்துட்டு இந்த மாதிரி ரோட் சைடில் இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு நம்மளால் முடிஞ்ச உதவியை கொடுக்கணும். ஏன்னா நம்மளுக்காண்டி தான் அவங்க கடை போட்டிருக்காங்க. இப்படி கடையை பறிச்சு நின்று வியாபாரத்தை கெடுத்துட்டு அப்புறம் ஏன்டா? ஏன் போடா போய் துவங்கலேண்டா. இல்லை சூப்பராக இருக்கா? அப்படியா? எனக்கு வவுத்து வலிக்குது. வயிற்று வலி அப்புறம் உடம்பு சூடுக்குனா ரொம்ப நல்லதா. சூடு பிடிச்சி வெறியேறி ஹீட்டை குறைக்கும். சரி சரி, கண்டிப்பாக சூடு ஏறி வெறி பிடிச்சி. அது அந்த வெறி ப்ரோ, பொம்பளை வெறி. இப்பொழுது பார்த்துக்கிறீங்க. பொம்பளை வெறி முடிச்சு போய் தெரிஞ்சுக்கிறீங்க. நீங்க 90s தானே? நீ தெரியுதுடா. பொம்பளை தெரிஞ்சுக்கிறீங்க நீங்க. ஸோ வந்துட்டு நம்ம கொடுக்குற 20 ரூபானால இவங்க வந்துட்டு வீடு பங்களா அந்த மாதிரிலாம் கட்ட முடியாது. நம்மளால முடிஞ்ச உதவி அவங்களுக்கு. என்ன ப்ரோ? மண்ணிலே ஈரமுண்டு. அது வேறையா? தம்பி, இந்த பின்னாடி இருக்க பட்டன் மட்டும் அமுக்கின போதும். இந்த நடு பட்டன் அமுக்க வேணாம். ஓகே ஓகே. நீங்களா கழட்டிடக்கூடாது. முடியலன்னா சொல்லுங்க, நாங்களே கழட்டிடுவோம். சரி சரிக்கா. என்னக்கா ஆரவே இவ்வளோ பயப்படுத்துறீங்க? என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க. கரெக்டாக வச்சுக்கோங்க. சுடணுமாக்கா? ஆமாம் ஆமாம். கிளியராக இருக்காமா? கைட்டு போதுமா? இந்த கை 2 கண்ணு
உள்ள ரெட் கலர் ரவுண்ட் ரவுண்டா வரும் டார்கெட் அதை ஷூட் பண்ணிட்டே போகணும். கொஞ்சம் ஒரு ஆள் இல்ல அவர் தனியா பாத்துப்பாரு. நாங்க பஸ்ல கையை பிடிக்காம போவோம்டா. டேய் ஜாவி வந்து புடிச்சுக்கோடா டேய் ஜாவி. ஈச்சண்டா கூப்பிட்டாலும் வர மாட்டேங்கிறாங்களே. டேய் பள்ளத்துல இறங்குதுடா. ஒரு மொட்டை நிக்கிறான்டா. டேய் மொட்டை. அவன் நம்ம போய்டா கை காட்டுறான்டா. மேல ஏறுதுடா. கொஞ்சம் பிடிச்சுக்கோ. இல்லடா டேய் பூச்சி பாருடா. டேய் பள்ளத்தாக்குனா வருதுடா. டேய் கழுகு. நீ பூச்சுடா செத்தடாடி. தாத்தா பாட்டி தான் கட்டு முன்னாடி வந்துட்டு போறாங்கடா. என்ன வந்து அக்கா வந்துட்டாங்க உள்ள. அவ்வளவுதானா? மயக்கமா வந்துருச்சு உண்மையிலே. ஒரு மாதிரி வேற லெவல் பண்ணா இருந்துச்சு. அதாவது ஒரு ஸ்மோக் பிஸ்கட் சாப்பிட்டோம்னா ஆமா ஃப்ரீயா நம்ம டெமோ பார்த்துக்கலாம். ஆமா டெமோ பார்த்துக்கலாம். அந்த வாய்ப்பு எனக்கு வழக்கம் போல அதிர்ஷ்டம் எனக்கு கிடைச்சிருச்சு. அதுவா கிடைக்கல, நீயா புடிங்கி வச்சிருக்க. அது பாத்தீங்களா கீழே விழுந்து நான் தான் காப்பாத்தினேன். நான் இல்லைன்னா அவ்வளவுதான் கீழே விழுந்து புரண்டு விழுந்துருப்பாரு. உண்மையிலே அல்டிமேட்டா இருந்துச்சு. இருங்க அவரை பார்ப்போம். அப்படியே அங்கிட்டு திரும்ப ஒருத்தர் ட்ரை பண்றாரு. விழுந்து விடாதேடா நிக்ஸா, உன்னை வைத்து நிறைய சாதிக்க வேண்டும். இது சோயா 65 20 ரூபாய்க்கு பாருங்க சரியான அமௌண்ட். என்ன நல்லா இருக்கு. ஒரு நீங்கள் ஒரு வெஜிடேரியனாக இருந்தால் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணலாம். உண்மையிலே சூப்பராக இருக்குது. ஸோ தெப்பக்குளத்தில் எங்கே இருக்குன்னா என்ட்ரன்ஸ்லேயே இந்த ஸ்மோக்கிங் ஜோன் ஒரு கடை இருக்கா, அதுக்கு ஆப்போசிட்ல பின்னாடி ஒரு அக்கா போட்டிருக்காங்க. அது வந்துட்டு சோயா கிரேவி இருக்குமா, அது வந்துட்டு சாட்டர்டே சண்டேஸ் மட்டும் தான் அந்த கிரேவி கிடைக்குமா. ஆமாம். என்ன ப்ரோ கடைசியாக ஒரு 10 ரூபா இருக்குது. கடைசியாக ஒரு 10 ரூபா இருக்குது. கொஞ்சம் 10 ரூபாவில் தெப்பக்குளத்தில் என்ன கிடைக்குன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்ன ப்ரோ? ஆமாம் ப்ரோ. இல்லை கொஞ்சம் 10 ரூபாலாம் பிடிச்சி சேரோட்டை பிடிச்சி வீட்டுக்கு போயிடுவோமா? சரி என்ன யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க? 10 ரூபா என்ன கிடைக்கும்? அதான் நானும் யோசிக்கிறேன். பானிபூரி அவனை அந்த பையன் அட்டாக் பண்ணி பானிபூரி நல்லா சொரிஞ்சு கொடுப்பாரு. பானி ஆனா அக்கல கையை விட்டு தேடுறான், நோண்டி வாடைய பிச்சு கொடுப்பான். கையெடு இது எனக்கு என்னன்னா இவையே இப்படி போக விடுறான்னு எனக்கு தெரியல. சரி ப்ரோ என்ன பண்ணலாம்? 10 ரூபாய்க்கு ஏதாவது சாப்பிடணும். தாத்தா கடையில் 10 பால் 20 ரூபா. சரி பானிபூரியே போயிடும். 10 ரூபா வாங்கிடும். 10 ரூபா பானிபூரி. பையாவையாச்சும் வாழ வடக்கர்களுக்கு வாழ்வு தரும் லெட்ஸ் வைப். வடக்கன் இவனே ஒரு வடக்கன் தான். வடையா பானிபூரியா? வடையா வடக்கனா? வடையா வடக்கனா ஒன்று சொல்லுங்க. ஆடை என்ன போட்டுப்போம். நீங்க வடக்கன். நீ தான் வடக்க மாதிரி இருக்க. நீ தான் அப்படியா? சரி நீங்க வடை நான் வடக்கன். ஆடை வேணா ஈவன் நான் தான் இந்த மேட்ச். என்ன வடை தானே? ஆனால் நாங்கள் ஜெயிச்சது வடை. ஆனால் நாங்கள் போக போகிறது வடக்கன். வடக்கன் ஆமாம். ஏன்னா முன்னாடியே முடிவு பண்ணிட்டோம். ஆமாம் இதெல்லாம் சும்மா சும்மா வீடியோ இழுக்கிற எடிட்ரு பார்த்துக்கோங்க. ரைட் வரலாவா, ரைட் வரலாவா, வரலாவா. லெஃப்ட் வா, லெஃப்ட் ஓடு. என்ன தண்ணி லாரி மாதிரி பின்னாடியே வர? அது ஏன் இப்போ ரிவர்ஸில் வரோன்னா அவர் 20 ரூபா சொல்லிட்டாரு. பானிபூரி 20 ரூபா. அதனால் பக்கத்து கடையில் வடை இருக்குது, அங்கேருந்து வடைக்கு போயிடுது. ஆமாம் எப்படி பார்த்தாலும் நான் தான் ஈவன் வின்னு கோயிங் ஃபார் வடை. அப்புறம் ஃபைனலாக இருக்க 10 ரூபாய்க்கு 3 வடை 10 ரூபாய்க்கு. அங்கே 4 வடை 10 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. அதெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்து இந்த ஒரு வடை இருக்குது. கடைசி ஆடாய் வேணாம். ஆடாய் வேணாம் ஈவன் இங்கே பாரு 4 வச்சேன். என்ன 4 வச்சீங்க? இது 4டா. நீங்க அது நான் இந்த வரல நக்குனேன். மறுபடியும் அழுகிறாருங்க. என்ன? சரி ஆடாய் வேணாம். ஈவன் இங்கே பாரு வடைக்கு ஆசைப்பட்டு சரி பாதி எடுத்துப்போம். சரி இப்போ முதல்ல அப்படி போயிருக்க வேண்டியது. ஸோ வந்துட்டு இதோட மொத்தமாக 100 ரூபா முடிஞ்சுச்சு. ஓகேவா? 100 ரூபா சேலஞ்ச். ஆமாம் தெப்பக்குளத்தை முடிச்சாச்சு. ஸோ எல்லாருமே கமெண்ட் பண்ணியிருந்தீங்க ப்ரோ தெப்பக்குளம் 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 தெப்பக்குளம். ஃபஸ்ட்டு வந்து போலி கடை. போலி கடை அதான் போலி கடை. அது 25 ரூபாய்க்கு ஒரு செட்டு போலி கொடுத்தாங்க. அதாவது அவங்கள்ட்ட பருப்பு போலி இருக்குது, இனிப்பு போலி இருக்குது, கார போலி இருக்குது. 3 போலி இருக்குது. இதில் வந்து 2 போலி எதுனாலும் கஸ்டமைஸ் பண்ணி நம்ம வாங்கிக்கலாம். ஆனால் 25 ரூபா ஒரு செட்டு 2 போலி. அது வாங்கினா உண்மையிலேயே டேஸ்ட் வைஸ் அல்டிமேட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தாத்தா கடையில் வந்து தென்னங்குருத்து. ஆமாம் உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. அந்த குருத்து சாப்பிட்றதுனால எவ்வளோ நன்மைகள் இருக்குன்னு அந்த அக்காவே சொன்னாங்க. அதை நீங்கள் வீடியோஸில் கேட்பீங்க. சரி நெக்ஸ்ட் வந்துட்டு ஸ்மோக் பிஸ்கட் சாப்பிட்டு. ஆமாம் வந்துட்டு இங்கே இருக்கேன் என் நுனி நாக்குனா போச்சு. அவ்வளோ ஏன்னா ஏற்கனவே நான் இதை சாப்பிட்ருக்கேன். பல்லு ஒரு தடவை சாப்பிட்டு பல்லு 4 நாளாக அதிகமாக வாய் பேசுகிறாங்க, தொணத்தொணன்னு பேசுகிறாங்க அப்படின்னா 20 ரூபாய்க்கு அவங்க நாக்கை வந்துட்டு நம்ம பஞ்சர் ஆக்கிடலாம். பேசிட்டு தொணன்னு வரீங்க.
உங்கள்கிட்ட பேசியே கொடுக்கல, நீங்கள் பாட்டு உட்காருங்க, போங்க சேரில் உட்காருங்க. ஓகேவா? அதை முடிச்சுட்டு விஆர் கேம்ஸ் பார்த்தீங்க. ஆமாம், அந்த 20 ரூபாய்க்கு வாங்கினோம்னா காம்ப்ளிமெண்ட்டாக ஒரு டெமோ ட்ரை பண்ணிக்கலாம். உண்மையிலே நான் ட்ரை பண்ணேன், ஃபஸ்ட் டைம் விஆர் ட்ரை பண்ணுறேன், அல்டிமேட்டாக இருந்துச்சு. அதை முடிச்சுட்டு நம்ம சோயா ஒரு மகனும் அம்மாவும் சேர்ந்து நடத்துகிற ஒரு கடை. ஆமாம், உண்மையிலேயே 20 ரூபாய்க்கு நிறைய அவ்வளோ குவான்டிட்டி வச்சு தராங்க. மஸ்ட் ட்ரைனே சொல்லலாம். அதுக்கப்புறம் 10 ரூபா வடை கடைக்கு போயிட்டு 3 வடை 10 ரூபாய்க்கு சாப்பிட்டு முடிச்சு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இந்த 100 ரூபா தெப்பக்குளம் சேலஞ்சு என்ன ப்ரோ? ஆமாம், ஃபைனலி மிஷன் அக்கம்ப்ளிஷ்ட். அதே மாதிரி வேறு எந்தெந்த ஏரியாவில் இந்த மாதிரி 100 rupees சேலஞ்ச் பண்ணணும்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் கண்டிப்பாக ஜாவியும் நானும் சேர்ந்து அதை ட்ரை பண்ணிடுவோம். சரி, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா பாய். சைனிங் ஆஃப் விஜே சாம்.